ஹாய். இப்போ ஹெச்பிஎஸ் ட்ரஸ்ட்டில் சீட் நடத்துகிறாங்க 50,000லேருந்து 1 crore வரைக்கும். ஸோ இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கோல்டில் பண்ணுறாங்க, அப்புறம் வேறு இதுலலாம் பண்ணுறாங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் பண்ணுறாங்க, அப்புறம் பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட், ரெக்கரிங் டெபாசிட், ஸ்டாக் மார்க்கெட், அப்புறம் வேறு டிமேட் அக்கௌண்ட் அது இதுன்னு சொல்லி கோல்டு, பிட்காயின் அப்புறம் கம்ப்யூட்டர் டெக்னாலஜி எதுலையோலாம் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி தானே எதுக்காக எல்லாமே பண்ணுறாங்க? ஒரு சேவிங்ஸ், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஃப்யூச்சரில் நமக்கு ரிட்டையர்மெண்ட் பிளான் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், நமக்கு ஒரு அமௌண்ட்டு ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஹெச்பிஎஸ் ஷிட்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா ஒரு அமௌண்ட் நீங்கள் வந்து மந்த்லி சேவிங்ஸ் மாதிரி போட்டுகிட்டே வருவீங்க. அப்படிங்கும்போது அக்யூமுலேட் ஆகி உங்களுக்கு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். எக்ஸாம்பிள் நீங்கள் எடுத்துக்கோங்களேன், 5 lakhs ஷிட்டு மந்த்லி நீங்கள் 25,000 வச்சு கட்டிகிட்டே வரீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு 21 monthsல எவ்வளோ கிடைக்கும்? 5 lakhs வந்து 5 lakhs 25,000 கிடைக்கும் உங்களுக்கு. லாஸ்ட் சீட்டாக எடுக்கிறீங்கன்னா 5 lakhs 50,000 கிடைக்கும். ஸோ அப்படியே நீங்கள் சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அது வாட்டுக்கு சேவிங்ஸ் ஆகி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுலேயே வந்து இன்னொரு ஸ்கீம் வச்சுருக்காங்க, ஹெச்பிஎஸ் லோன் சொல்லிக்கிட்டும் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி லோன்ஸ்லேயும் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் நல்ல இதில் உங்களுக்கு உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இது நம்ம ஒரு சிட்ஸு ஹெச்பிஎஸ் ட்ரஸ்ட்டு மெம்பர் ஆகிக்கோங்க, ஜாயின் பண்ணுங்கள், லைஃபே சேஞ்ச் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள். ஆஃபீஸ் வாங்க இல்லை ஆன்லைனில்